ஸோ ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன சேலஞ்ச் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் பார்ட் 2 சேலஞ்ச் தான் பார்க்க போறோம். வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். மக்களே, சிக்லி பொடின்னு சொன்னாங்க. சிக்லி பொடி கிடையாது, அதனால சிக்லி பொடி இதுதான் மோதி இன்னைக்கு நம்ம ஸ்னீசிங் பார்ட் பண்ண போறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அக்கா நீங்க மட்டும் பண்ணுங்க அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும் தான் இப்ப நான் மட்டும் வந்திருக்கேன். என் பிரதர் இன்னைக்கு வரல இந்த சேலஞ்சுக்கு. ஓகேங்களா? என்னடா பழுத்த பழ மாதிரி இருக்கேனேன்னு பாக்காதீங்க. ஸோ ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, அதனால வந்து ஆயில் அப்ளை பண்ணிருக்கேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து அந்த சிக்லி பொடி சொல்லி கேட்டிருந்தீங்க, அதை வச்சு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. சிக்லி பொடி பாத்தீங்கன்னா இங்க கிடைக்கல, அது போல நம்ம இட்லி பொடி வச்சு ட்ரை பண்ண போறோம். சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி தட்டுல காமிச்சிருப்பேன். ஸோ ஃப்ரெஷ்ஷா பாத்தீங்கன்னா அரைச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் நம்ம வந்து ஸ்மெல் பண்ண போறோம். ஸ்மெல் பண்ணும்போது நெடி ஸ்மெல் அதிகமா வருது. ஓகே, தும்பலாம் வந்துருச்சு. ஆனா என்னன்னா தயவு செஞ்சு இது யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நாங்க பார்ட் 1லயே நாங்க சொல்லியிருக்கோம் அது ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். அதையும் மீறி நீங்க பார்ட் 2 வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களோட ஆசைகள் சப்ஸ்கிரைபரோட விருப்பத்துக்காக தான் நாங்க பார்ட் 2வே நாங்க பண்ணோம். மறுபடியும் நாங்க சொல்றோம், தயவு செஞ்சு பாத்தீங்கன்னா இது வந்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ எனக்கு பாத்தீங்கன்னா தும்பும் போதே பாத்தீங்கன்னா மூக்கெல்லாம் அடைச்சிக்கிச்சு. ஏற்கனவே எனக்கு இதனால தான் எனக்கு கோல்டே வந்துச்சு. இப்போ திருப்பியும் எனக்கு வந்து கோல்டு வந்துருச்சு. அதுதான் இருக்கு சிம்டம்ஸ். ஸோ இது வந்து சின்ன பசங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து ஜஸ்ட் நாங்கள் சப்ஸ்கிரைபரோட விருப்பத்துக்காக தான் பண்ணோம். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சேலஞ்ச் ஏதாச்சும் வேணா கேளுங்க. ஆனால் இந்த சேலஞ்ச் மட்டும் திருப்பி பார்த்துலாம் கேட்காதீங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. பாய்.